10 திருக்குறள் அதன் பொருள். வான் சிறப்பு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்னல்கா தாகிவிடின். பொருள். மேகமானது கடலிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு மீண்டும் மழையாக பெய்யாவிட்டால் பரந்த கடல் கூட தன் வளம் குன்றிப் போகும். தமிழ் இணைய கல்விக் கழகம். நீத்தார் பெருமை. சுவையொளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. பொருள். சுவை, ஒளி, ஊறு, தொடுதல், ஓசை, நாற்றம் ஆகிய 5 இயல்புகளையும் ஆராய்ந்து அவற்றை அடக்கியாளத் தெரிந்தவனிடமே இந்த உலகம் அடங்கி இருக்கும். அன்புடைமை. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. பொருள். உள்ளத்தில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை, கால் போன்ற வெளி உறுப்புகள் முழுமையாக இருந்தும் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. இனியவை கூறல். அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை. நாடி இனிய சொலின். பொருள். பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிய சொற்களைச் சொன்னால் ஒருவனுடைய பாவங்கள் தேய்ந்து அறம் வளரும். செந்நன்றி அறிதல். நன்றை மறப்பது நன்றன்று நன்றல்லது, அன்றே மறப்பது நன்று. பொருள். ஒருவர் செய்த உதவியை மறப்பது நல்லதல்ல, அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்துவிடுவது நல்லது. விக்ஷனரி திருக்குறள். அடக்கமுடைமை. நிலைதெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. பொருள். தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடக்கத்துடன் வாழ்பவனுடைய உயர்வு மலையை விட பெரியதாக கருதப்படும். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள். ஒழுக்கம் ஒருவனுக்குச் சிறப்பை தருவதால் அதனை தன் உயிரை விட மேலானதாக கருதி பாதுகாக்க வேண்டும். பிறனில் விழையாமை. பகைபாவம் அச்சம் பழியென 4 இகவாவாம் இல்லிரப்பான் கண். பொருள். பிறன் மனைவியை விரும்புவனிடம் பகை, பாவம், அச்சம், பழி ஆகிய 4 தீமைகளும் எப்போதும் நீங்காமல் இருக்கும். பொறையுடைமை. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. பொருள். வறுமையில் கொடுமை என்பது வந்த விருந்தினரை உபசரிக்க முடியாமல் தவிர்ப்பது. வலிமையில் சிறந்த வலிமை என்பது அறிவில்லாதவர் செய்யும் தீமையை பொறுத்துக் கொள்வது. அழுக்காராமை. பொறாமை. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. பொருள். பொறாமையினால் வரும் துன்பங்களை அறிந்த அறிவுடையோர் பொறாமை கொண்டு தீய செயல்களைச் செய்ய மாட்டார்கள்.